வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா MF7250 டிராக்டர் ப்ளஸ் கர்த்தார் பேலர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. டிராக்டர் பார்த்தீங்கன்னா 2022 மாடல் 50 ஹெச்பி வரும். இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 773 மணி நேரம் ஓடி இருக்கு. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக், டிவல் கிளச் ஆப்ஷன் அவைலபிளாக இருக்குது. டயர் பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஒரு 80% கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா சேர் ஓடாத வண்டிங்க, மிக தெளிவாக இருக்குது. பேலர் மட்டும்தான் இது வரைக்கும் ஓட்டிகிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குங்க. வண்டிக்கு புக்கு, இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மந்தோட எக்ஸ்பிரி ஆயிரும். வண்டியில் எந்த ஒரு வேலையும் கிடையாதுங்க. எடுத்துகிட்டு போய் அப்படியே பயன்படுத்தலான்னு சொல்லியிருக்காங்க. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஆயில் சர்வீஸும் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. பேலர் பார்த்தீங்கன்னா கர்த்தார் பேலருங்க, 2020 மாடல். அதுவுமே பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குது, எந்த ஒரு வேலையும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டர் ப்ளஸ் பேலர் இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் மாவட்டத்தில் தாங்க இருக்குது. இந்த டிராக்டர் ப்ளஸ் பேலருக்கு என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னா 8,70,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. நெகோஷியபிள் ப்ரைஸ் தாங்க. நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தான் ஓனர் சொல்லியிருக்காரு. உங்கள் நண்பர்கள் யாராவது MF7250 டிராக்டர் கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.